நாங்கள் கவிதை படிக்கிறோம், நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இது என்ன உரையிடையிட்ட பாட்டோட செய்யலா? கை சின்னத்தை கூட்டணியாய் வைத்துக் கொண்டு நீங்கள் கைத்தட்டாமல் இருக்கலாமா? இங்கே கைத்தட்டாதவர்கள் திமுகவிற்கு ஓட்டு போடாதவர்கள். தட்டுங்கள், கவியரங்கம் திறக்கப்படும். முதல்வர், முதல்வர், ஒரு நூற்றாண்டின் கதவை திறந்து வைத்த வாக்காள பெருமக்களின் வாழ்வியல் தலைவன், அறிவாலயத்தை தோற்றுவித்த ஆண்டவனின் புதல்வன், பேனாவை நட்டு வைத்து அதற்கு பொட்டு வைத்து பூஜிக்காத இளமையோடு வாழும் எங்கள் இனத்தின் இரண்டாவது முதல்வன், பகையை வெல்வதற்காக பாமரனை பட்டதாரியாக்கும் நூலகன், கழகத்தின் காவலன், என் குலசாமி, என் குலசாமி ஐயனார் நீங்கள். ஐயனார் வேடம் போட்டால் அருவாலை எடுப்பான், ஐயனார் வேடம் போட்டால் அருவாலை எடுப்பான், அனுமன் வேடம் போட்டால் பிச்சை தான் எடுப்பான். பூவா தலையா போடாமல் ஒரு பூவை ஜெயித்த தலை எங்கள் முதல்வர், பூவா தலையா போடாமல் ஒரு பூவை ஜெயித்த தலை எங்கள் முதல்வர். உங்களுக்கு என் முதல் வணக்கம். அமைச்சர் பெருமக்கள், எம்பி எம்எல்ஏக்கள், பொறுப்பாளர்கள், தூரம் வரை அமர்ந்திருக்கும் தொண்டர்கள் யாவருக்கும் சூரிய மாநாட்டின் சுடச்சுட வணக்கம். கவி பேரரசு அவர்கள், என் கல்லூரி பள்ளி காலம் வரை என் காதல் நீங்கள், என் கல்லூரி பள்ளி காலம் வரை என் காதல் நீங்கள். அது 30 ஆண்டு கடந்தும் முதியோர் காதலாய் தொடர்கிறது. உங்களை வெல்ல உங்களால் தான் முடியும். ஏனென்றால் இந்த வைரத்தை அறுக்க வைரத்தால் தான் முடியும். நீங்கள் பிறக்கும் பொழுதே பெரியாரின் தொண்டனா, நீங்கள் பிறக்கும் பொழுதே பெரியாரின் தொண்டனா? தோளும் கருப்பு, அதனால் ஆளும் கருப்பு. நீங்கள் மட்டும் அமெரிக்காவில் பிறந்திருந்தால் வெள்ளை மாளிகை கருப்பு மாளிகையாய் கலர் மாறியிருக்கும். உங்களுக்கு படிகட்டு, உங்கள் படிகட்டுக்கு பாசி கிடையாது, உங்கள் வானத்திற்கு தூசி கிடையாது. எதிர்நீச்சல் அடித்தாலும் காய்ச்சலே அடிக்காத கவிஞர் நீங்கள். இந்த வடுகப்பட்டு வாத்தியாருக்கு பிரம்படிப்படாத பிள்ளைத்தமிழின் வணக்கம். கலைஞர், கலைஞர், எதுகைக்கும் மோனைக்கும் பிறந்த எழுத்தாணி, பிள்ளையார் சுழி போடாத உடன்பிறப்பு கடிதம், பிள்ளையார் சுழி போடாத உடன்பிறப்பு கடிதம். முள் கிரீடங்களை பேனாமுள்ளாய் மாற்றிக்கொண்டவர், சிலுவை மரத்தில் அரைந்தாலும் வாழை மரமாய் வளர்ந்தவர், வேகத்தடைகளை வெற்றி கொண்ட பகுத்தறிவு பாதம், கடன் பிறப்புகளை எல்லாம் தள்ளுபடி செய்து உடன்பிறப்பாய் மாற்றியவர். கலைஞரின் பேனா கத்தி, கலைஞரின் பேனா கத்தி காய்கறி அறுப்பதற்கு அல்ல, அது அறிவு சிகிச்சைக்கு தான் அதிகம் பயன்பட்டது, அது அறிவு சிகிச்சைக்கு தான் அதிகம் பயன்பட்டது. அவர் குழந்தையைப் போல கயிறு கட்டி குளிக்கும் குளத்து தாமரை அல்ல, குழந்தையைப் போல கயிறு கட்டி குளிக்கும் குளத்து தாமரை அல்ல, திரைக்கடலையே கலங்கடிக்கும் திராவிட திமிங்கலம். கனவுகள் தேவையென்று அதிகம் தூங்காதவர், அண்ணாவை கொடியில் கட்டி வாலாட்டாமல் மடியில் வைத்து தாளாட்டியவர், காற்றாடிகளுக்கு மத்தியில் காக்கை சிறகு. பெரியார் அண்ணா என்னும், பெரியார் அண்ணா என்னும் இரண்டு கரைகளை பிடித்துக் கொண்டு ஓடிய நாத்திக நதி, செம்மொழியை வரவேற்ற சிவப்பு கம்பளம், நட்சத்திரங்களை நட்டு வைத்த பற்கள், நலவென்பா நாக்கு, ஐயாவின் வெண்தாடியில் நெசவினைது வேட்டி சட்டை அணிந்தவர், அவர் இடுப்பில் கட்டியிருப்பதும் அண்ணா கயிறு, அவர் வெள்ளை செருப்பு, சூரியனை சுமக்கும் நிலவு, தமிழர்களை அடைகாக்கும் இரண்டு கால் மண்டபம். கவி பேரரசு சொன்னது போல
நானும் கலைஞரை 10 முறை வரிசைப்படுத்துகிறேன். கலைஞர், 1 வரி ஆத்திச்சூடி, 2 வரி திருக்குறள், 3 வரி ஐக்கு, 4 வரி வெண்பா, 5 முறை முதல்வர், அறுசீர் விருத்தம், எழுசீர் கழி நெடிலடி, என்சீர் யாப்பு, ஒன்பான் சுவை, 10 பாட்டு, இந்த பத்தையும் வென்றெடுத்த 10 தலை ராவணன் கலைஞர். நாடக காலம் முதல் ஊடக காலம் வரை அகநூலை முகநூலில் எழுதியவர். எந்த தூண்டிலுக்கும் சிக்கிக்கொள்ளாத புத்தக புழு. புன்னகை அலை வீசும் பூம்புகார் கடற்கரை, கடல் குதிரையில் பயணிக்காத கரிகால் சோழன், பாலைவனத்தில் ஒரு தண்ணீர் பந்தல். கலைஞர், பிள்ளை இல்லாத அவைக்கு பேரப்பிள்ளை. கலைஞருக்கு பிடித்தது வள்ளுவனின் எழுத்தாணி, கண்ணகியின் திருகாணி, மாதவியின் மருதாணி, தண்டவாளமே தலகாணி. கலைஞருக்கு பிடித்தது வள்ளுவனின் எழுத்தாணி, கண்ணகியின் திருகாணி, மாதவியின் மருதாணி, தண்டவாளமே தலகாணி. பிடிக்காதது நாட்டை ஆட்டை போடும் அம்பானி அதானி. கலைஞர், கரகரத்த மொழியால் வரைந்த குறள் ஓவியம், பஞ்சமனை தீர்ப்பு எழுத வைத்த நெஞ்சுக்கு நீதி, கோட்டையில் கொடிகாத்த குமரன், நேற்று நடிகரை நாடாள வைத்தவர், நாளையும் ஒரு நடிகரை நாடாள வைப்பவர். திருக்குறளால் செய்த தின்பண்டம் அண்ணாவை உடுத்தி கொண்ட காஞ்சிப்பட்டு, எங்கள் மனப்பாட பகுதி புத்தகத்தின் மயிலிறகு, முத்தத்தால் செய்த குழந்தை, முழுமையாய் வாழ்ந்த முதுமை. அவர் கடைசி காலத்தில் எங்கள் தாய் தமிழ் வாய் பேசாமல் போனது. கண்ணீர் மழையில் கழகம் நனைந்தது. இலையுதிர்கால மரம் உயிருள்ள எலும்புக்கூடு. உயிரில்லாத கலைஞர் உயிருள்ள தளபதி. கலைஞரே, தஞ்சாவூர் சிலை நகரை தலைநகராய் கொண்டவரே, அஞ்சுதத்தாய் அடிவயிற்றில் கொடிமரமாயிருந்தவனே, திருக்குவளை மண்மீது திருக்குறளாய் பிறந்தவனே, சூல் கொண்ட பூவுக்குள் சூரியனாய் வளர்ந்தவனே, 300 நாள் சுமந்து 30 ஆலை பால் ஊட்டி, புறம்படுக்க வைக்காமல் புறநூறு தாளாட்டி, ஈவேரா பேரனுக்கு 6 6 பாட வைத்து, அஞ்சுதத்தாய் மடிமீது அரிச்சுவடாய் தூங்க வைத்தாய். தஞ்சை காவிரி மண் பிறந்த நதி சென்னை காவிரியில் முடிந்ததம்மா. மன்னாதி மன்னனுக்கும் மரணத்திலும் தமிழ் மணக்க, பூவாசம் மேனியெங்கும் புத்தகமாய் விரிந்திருக்க, வெண்ணிலவை நெசவு நெய்து வேட்டி சட்டை அணிந்திருக்க, கருப்பு சிவப்பு கரையிரண்டும் கால் நகத்தின் கண் துடைக்க, ஆனாலும் அவன் இதயம் பேனாவை சுமந்திருக்க, கண்மூடும் கண்ணிரண்டை கண்ணாடி மறைத்திருக்க, கோபாலபுரத்தில் அன்று பூபாலம் ஒழிக்கவில்லை, அதிகால விண்மீன்கள் அதிகாலை மறையவில்லை, அன்று பிறந்த குழந்தை கூட அவருக்காய் அழுததம்மா, வங்கக்கடல் சூரியனோ வருத்தமாய் உதித்ததம்மா, மீனழுத கண்ணீரால் கடல் நீரே கர்ப்பமாச்சு, அனைத்து சாதி பறவைக்கும் ஆலமரம் நீதானே, அரசியல் புத்தகத்தின் அட்டைப்படம் நீதானே, வசனத்தால் பல பேரை வளர்த்தவன் நீதானே, உன் பேனாவின் முள்ளுக்கும் பேரறிஞர் சொல்லுக்கும் ஒற்றுமை ஒன்று என ஊரே சொன்னதையா, வீட்டிலிருந்து வாசல் வரை வீறு நடை கொண்டவனே, கழக பரம்பரைக்கு கைகுலுக்கி சென்றவனே, அரசாங்க பல்லக்கில் அணிவகுத்து செல்கையிலே தெருவோரும் இருபுறமும்
தேங்கி நின்ற மக்களுக்கு முத்தமிழர் ஊர்வலத்தால் முகமெல்லாம் ஈரமாச்சு. இருக்கின்ற ஓர் இதயம் இமயமலை பாரமாச்சு. தனி ஒருவன் உனை மட்டும் தமிழ்நாடே வழியனுப்ப வள்ளுவர் கோட்டத்தில் வள்ளுவனும் கண்கலங்க தொல்காப்பிய பூங்காவே மலர் வளையமாகிவிட ராஜாஜி படிகட்டில் கொடிகட்டி படுத்திருக்க சுற்றங்களின் கண்ணீரால் சூரியனே நனைந்ததையா. ஆத்தாவின் பிள்ளையெல்லாம் தாத்தாவென குமுறுதையா. பட்டி தொட்டி முழுவதும் பசி மறந்த துயரமாச்சு. கிட்டத்தட்ட பூமாலை தொட்டவெட்ட உயரமாச்சு. அண்ணாவில் தொடங்கி அண்ணாவில் முடிந்த தென்னாட்டு தலைவனை தெரியாத உலகமில்லை. கடைசியாய் ஒரு தலைவன் கண்மூடி போனதனால் காகித ஓடம் ஒன்று கண்ணீரில் மிதக்குதையா. குண்டுகள் வான் முடங்க குலத்தலைவன் தலை புதைந்தான். குண்டுகள் வான் முடங்க குலத்தலைவன் தலை புதைந்தான். யார் இறந்தாலும் பூமியில் புதைப்பார்கள். யார் இறந்தாலும் பூமியில் புதைப்பார்கள். நாம் ஒரு பூமியையே புதைத்து விட்டோம். வணக்கம்.